இருக்கிறதுலே இதுதான் அண்டர் 1500க்கு ஒரு பெஸ்ட்டான மெக்கானிக்கல் கீபோர்ட் ஏன்னு நான் சொல்கிறேன். இதுதான் ஆன்டி ஸ்போர்ட்ஸ் பிராண்டோட MK1815. ஸோ இது வந்து ஒரு மெக்கானிக்கல் RGB லைட்டிங் கொண்ட ஒரு கீபோர்ட். ஃபர்ஸ்ட் விஷயம், இது உங்களுக்கு ஒரு ஃபுல் சைஸ் கீபோர்ட். ஸோ உங்களுக்கு ஒரு நம்பேடோட இந்த கீபோர்டு வந்துடும். இந்த மெக்கானிக்கல் கீபோர்டில் கொடுத்துருக்க சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா ரெட் சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட் சுவிச்சஸ் கொடுத்த வரைக்கும் என்ன அட்வான்டேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரெட் சுவிச்சஸ் வந்து கேமிங்க்கு சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப நாள் நீங்கள் யூஸ் பண்ணாலுமே அது அவ்வளோ சீக்கிரம் வந்து வீணாயிடாது. அதே மாதிரி டாக்டைலுமே யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாக்ஸ்லேயே வந்து ஒரு 3 கீஸ் கொடுத்துருப்பாங்க. இன்கேஸ் இது வந்து ஏதாச்சும் உங்களுக்கு டேமேஜ் ஆச்சுன்னா இந்த கீஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். கூடவே இந்த கீபோர்டில் 26 ஆன்டி கோஸ்டிங் கீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே நேரத்தில் நீங்கள் 26 கீ வரையும் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கேமிங்கில் யூஸ் ஆகும். இந்த RGB லைட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக ஒரு கீ கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி டிசைனில் வந்து இந்த எஃபெக்ட்ஸ் வேணுமோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் நிறையா டிசைன் வேணால் கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 17 டிசைன் எஃபெக்ட்ஸ் வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த எஃபெக்ட்ஸ் நல்லாயிருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வால்யூம் கண்ட்ரோலர் வந்து உங்களுக்கு கர்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக வந்து உங்களுக்கு வால்யூம் அப் அண்ட் டவுன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நடுவில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மியூட் ஆயிரும். அகைன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அன்மியூட் ஆகிடும். உங்களால் இதில் வந்து ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுமே பண்ணிக்க முடியும். ஸோ டேரெக்டாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு சைஸில் உங்களுக்கு ஹைட் இருக்கும். ஸோ அது இல்லாமல் இன்னொரு சைஸோட ஹைட்டும் இருக்கும். உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்றாப்புல இதோட ஹைட்டையுமே நம்மளால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ப்ளஸ் இந்த கீபோர்டு வந்து டைப் சி கனெக்டிவிட்டியில் வருது. ஸோ டேரெக்டாக நீங்கள் டைப் சி டு டைப் சி கேபிளுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டைப் சி டு USB கேபிளுமே யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ்லேயே ஒரு USBலேருந்து டைப் சிக்கு உண்டான ஒரு அடாப்டருமே கொடுத்துருப்பாங்க. இந்த கீபோர்டை நான் Amazonல 1200க்கு வாங்கினேன். ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் வந்து 2600 சம்திங் இருக்குது. ஸோ நான் வாங்கும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டேட்டில் வந்து இந்த ப்ரைஸ் தான் இருந்தது. 1199 இருந்தது. நான் ஸ்க்ரீன்ஷாட்டுமே உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த கீபோர்ட் வேணும்னா உங்களோட ஆட் டு கார்ட்டில் வச்சுக்கோங்க. சம்டைம் இந்த கீபோர்டோட ப்ரைஸ் டவுன் ஆகும்போது தாராளமாக இந்த கீபோர்டை நீங்கள் வாங்கலாம்.